யோகா சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மீன் வறுவலும் மீன் குழம்பும் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் அதை சாப்பிட போகிறாரு, எங்கள் பொண்ணு கூட சாப்பிட போகிறாங்க. அதை நான் லாஸ்ட்டாக வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா போட்டு மீன் வறுவலுக்கு மேரினேஷன் பண்ணி வச்சுக்கலாம். நான் மீனெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இது மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மீன் வறுவல் மசாலா வந்து நான் கடையில் வாங்கிட்டு வந்துட்டேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். 2 பாக்கெட் மீன் வறுவல் மசாலா நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். நம்ம நல்லா போட்டுக்கலாம். போட்டு லெமன் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு நம்ம கையிலே நல்லா பிசைஞ்சு அந்த மசாலாலாம் மீனுக்குள்ளே போகிற மாதிரி வச்சுக்கலாம். இதை ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். அடுத்தது நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் மீன் எடுத்து 1 by 1 வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீன் திருப்பி விட்டுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம மீதம் உள்ள மீனையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ அந்த எண்ணெயிலேயே நம்ம மீன் குழம்பு தாளிச்சிக்கலாம். கடுகு, ஜீரகம், வெந்தயம் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பொரிஞ்சதும் பூண்டு ஒரு 10-15 பல் போட்டுக்கலாம். அதுவும் கொஞ்சம் வதங்கிட்ட பிறகு ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டதும் நல்லா வதங்கட்டும். உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும். சின்ன வெங்காயம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அடிக்கடி நீங்கள் குழம்புல சேர்த்துக்கோங்க. அடுத்தது 2 பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளியெலாம் நல்லா வதங்கட்டும். வதங்கிட்ட பிறகு ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது 2-2.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடுத்தது புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். அடுத்தது இன்னும் கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். தண்ணி தேவையான அளவு வச்சுட்டு குழம்பு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு மீன் எடுத்து போட்டுக்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மீன் குழம்பு, ஆம்லேட், மீன் வறுவல், அதுக்கப்புறம் சாப்பாடு. இன்னைக்கு நான் மட்டும் சாப்பிட போகிறதில்ல, எங்கள் அப்பாவும் சாப்பிட போகிறாரு. எங்கள் அப்பா வர போகிறாரு. வாங்கப்பா வந்துட்டாரு. எங்கள் அப்பா பேசுவார். இப்போ ஹாய், கண்ணன் யோகா சமையல். நான் தான் கண்ணன். வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பிட்றத பாருங்கள். போடுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி பற்றி தெளிச்சுக்கலாம். தண்ணிலாம் தெளிச்சாச்சு. எதுக்குமா தெளிக்கிறேன்? எனக்கு சாப்பாடு போட்டாச்சு. இப்போ எனக்கு மீனும் குழம்பு ஆம்லேட் வைக்க போகிறாங்க. மீன் பாருங்க, ரவுண்ட் மீனே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆம்லேட் சாப்பிடலாமா? சாப்பிடலாம். குழம்பு சாப்பிடுங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா சூப்பரா நல்லா இருக்கா குழம்பு? குழம்பு நல்லா இருக்கு. மீன் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். ஷேர்